தேவனுடைய பரிசுத்த வார்த்தை යෙසායා 62 පළවෙනි පද 5 අපි කියවන්නට යනවා. முதல் 5 வசனங்களை நாங்கள் வாசிக்க போகிறோம். දමිළ භාෂාවෙන් කියවන කෙනෙක් ඉස්සරහට එන්න පැහැදිලිව ඒක කියවන්න. தமிழ் மொழியிலே வாசிக்கிறவர்கள் முன்பதாக வந்து மிகவும் அருமையாக வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். යෙසායා 62 ஏசாயா 62 පළවෙනි පද 5. முதல் 5 வசனங்கள். සියොන් උදෙසා යෙරුසලම උදෙසා නිශ්ශබ්දව නොසිටින්නෙමි. එහි ධර්මිෂ්ඨකම ආලෝකය මෙන්ද එහි ගැලවීම ඇවිලෙන පහනක් මෙන්ද නික්මෙනතුරු නොනවතින්නෙමි. ජාති නුඹේ ධර්මිෂ්ඨකමත් සියලු රජවරුන් නුඹේ තේජසත් දකිනවා ඇත. ස්වාමීන් වහන්සේගේ මුඛයෙන් කියවෙන අලුත් නමක්ද නුඹට කියන්න යෙදෙනවා ඇත. නුඹ ස්වාමීන් වහන්සේගේ අතෙහි අලංකාර ඔටුන්නක්ද නුඹේ දෙවියන් වහන්සේගේ අතෙහි රාජ කිරීටයක්ද වන්නේය. නුඹ අත්හරින ලද්දී යැයි තවත් කියනු නොලබන්නේය. නුඹේ දේශයට පාළු යැයි තවත් නොකියන්නෝය. නුඹ හෙප්ෂිපා කියාද නුඹේ දේශ බෙයුලා කියාද කියනු ලබන්නේය. මක්නිසාද ස්වාමීන් වහන්සේ නුඹ කෙරෙහි ප්‍රසන්නය. නුඹේ දේශයද සරණ පාවා ගනු ලැබේ. මක්නිසාද තරුණයෙකු විසින් කන්‍යාවක් පාවා ගන්නා මෙන් නුඹේ පුත්‍රයෝ නුඹ සරණ පාවා ගන්නෝය. මනමාලයා මනමාලි කෙරෙහි ප්‍රීතිවන්නාක් මෙන් නුඹේ දෙවියන් වහන්සේ නුඹ කෙරෙහි ප්‍රීතිවනසේක. சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தை போலவும் அதன் இரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது ஞாபகத்தால் நீ அழைக்கப்படுவாய். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். நீ இனி கைவிடப்பட்டவள் எண்ணப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எண்ணப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன் மேல் பிரியமாயிருக்கிறார். உன் தேசம் வாழ்க்கைப்படும். வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார். ஆமென். ஹalleluya. Hallelujah. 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 ස්වාමීන්